லாஸ்ட்ல ஷேர் பண்றேன் பாருங்க. இப்ப ரீசெண்டா வந்து நெறைய பேருக்கு த்ரோட் பெயின் வருது. எனக்கு அப்படிதான் வந்துச்சு. எதனால நான் இப்படி சொல்றேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கன்டென்ட் போடுற நம்ம சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிரீன் கலர் கிரேப் சாப்பிட்டதுனால எனக்கு த்ரோட் பெயின் சிவியரா த்ரோட் பெயின் வந்துச்சு. இங்க இன்ஃபெக்ஷனே ஆயிடுச்சு. ரொம்ப காஃப். ஆல்மோஸ்ட் 2 வீக்ஸ் வந்து எனக்கு செம்ம காஃப். நைட்டு தூங்க முடியாது. அப்படியே குத்திட்டு குத்திட்டு வரும். ஸ்டில் ஐ ஹேவ் அ காஃப். ஸ்டில் ஐ அம் இன் அ ட்ரீட்மெண்ட். அந்த கிரீன் கலர் கிரேப் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த சால்ட் வாட்டர்ல நல்லா சோக் பண்ணிட்டு அதை நல்லா ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்க டைரக்டா அந்த மாதிரி கன்சியூம் பண்ணும்போது இந்த மாதிரி த்ரோட் பெயின் வந்து வருது. ஸோ கன்சியூம் பண்ணாதீங்க. அப்படி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால மட்டும்தான் நான் வந்து இந்த வீடியோல வந்து ஷேர் பண்றேன். ஸோ பி சேஃப் அண்ட் பி அவேர்.